ओम नमः भगवते वासुदेवाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. चलो कहीं ब्रिज को मुखम करोति वाचालं बंधु लंगयते गिरि यत्कृपातमहं वन्दे श्रीगुरुधीरचारणं. नमो विष्णुपादाय कृष्णप्रश्नाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिति नामिने. नमस्ते सारस्वरदेवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादिभाष्यत्रेशरारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभुत्यानंद श्री अद्वैराध श्रीवासादि गौर भक्तवृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण. நாம் வந்து ஆன் தி வே டு கிருஷ்ணா டாட் பிளாக் ஸ்பாட் இருக்கோம். ஓகே, இந்த வெப்சைட் போயிட்டு இதில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பிஜி ஸ்லோகாஸ் இருக்கு இல்லையா, இது வந்து சாட்டர்டே கிளாஸ் பார்க்குறோம். இப்போ இதில் இம்பார்ட்டன்ஸ் ஸ்லோகாஸ் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து குந்தி பிரேயர்ஸ் படிச்சிடலாம். ஓகே, இப்போ இதெல்லாம் படிச்சிருக்கோம். குந்தி பிரேயர்ஸை ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா, ஒரு விட்டு ரிவைஸ் பண்ணது. குந்தி பிரேயர்ஸ் ஒரு விட்டு ரிவைஸ் பண்ணிட்டு விட்டு அப்படி விருத்தாஷ்ட பிரேயர் ரிவைஸ் பண்ணிடலாம். ஓகே, மறந்து போயிடும் அப்புறம். ஓகே, அக்ஷயா மேடம் ஜி, ஓகே தானே, சேர்ந்து சேர்ந்து படிச்சிடலாமா? சேர்ந்து படிச்சிடலாமா? ஓகே, எல்லாம் எடுத்துச்சா? அக்ஷயா மேடம் ஜி, மீரா மேடம் ஜி, நீங்களும் எடுத்துக்கோங்க, சேர்ந்து படிச்சிடலாம். நீங்க எவ்வளவு அட்மிட் பண்ணா படிக்கலாம். மீரா மேடம் ஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா பிரபு. அட்மிட் பண்ணா படிக்கலாம் நீங்களும். அக்ஷயா மேடம் ஜி, சரி பிரபு, அவை சேர்ந்து படிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. நல்ல வாலி. அப்ப உங்களுக்கு கேக்குதா ஒருத்தர் சொல்லுங்க, கேக்குதா மேடம் ஜி? அக்ஷய மேடம் கேக்குதா? மீனா மேடம் கேக்குதுல்ல? மீட் மீட் போட வேணாம், இப்ப எல்லாம் சேர்ந்தே படிச்சிடலாம். ஓகே, இப்ப வந்து அப்படியே படி, அப்படியே நீங்க படிங்க, நாங்களும் படிக்கிறோம். இப்ப ஸ்கிரீன் தெரியுது இல்லையா, ஸ்கிரீன்ல வந்து குந்தி பேஸ் இது ரிவைஸ் தான் பண்றோம் சரியா. அப்புறம் அது இது வரும்போது நான் சொல்றேன், ஸ்டார்ட் பண்ணலாமா? குந்தி வாச்சா நமஸ்தே புருஷம் தாத்யம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் ஒன்ஷம் ஈஸ்வரம் பிரகிருதே பரம் அலட்சியம் சர்வபூதானாம் அந்த பகிரவஸ்திதம் மாயா ஜவனிகா சன்னம் அஜ்ஞாதோக்ஷஜமத்யயம் நாலக்ஷசே மூலா திருஷா நதோ நாத்திரதோ யதா ததா பரமஹம்சானாம் முனினாம் அமலாத்மனாம் பக்தியோஹ விதானார்த்தம் கரம் பஷ்யே மகிஷ்யா கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயத்த நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. நம பங்கஜநாபாய நம பங்கஜமாலினே நம பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரயே ஹிருஷிகேஷகலேன தேவகி ஹம்சே நரதாக்ஷிகம் சுதாபிதா விமோசிதாம் சசாத்மஜா விபோ த்வயைவ நாத்தேன முஹுர்விபத்கனாத் விஷான் மகாக்னே புருஷாததர்ஷனாத் அசத்சபாய வனவாசகிருத்ஷுதாம் ృదే మృదే అనేక మహాస్తు ద్రవ్యాస్త దశాస్మహరే విరక్షిత విపదః సంతు దాసస్వ తత్ర తత్ర జగత్పురో
Bhavato darshanam yachyat apunar bhava darshanam janmaishwarya sudashimi edamana madhapumat naivarhat aptavattumbai mama kinchana gocharam namo kinchana vittaya devrata mula vittaya Kaivalya padaye namaha Vande tvam kala bijanam Anadi vidalanam vibhum Samam charantam sarvatra Bhutanam janmitakkalihi Navedakashid bahavam sikitsidam Tavayahamanasya nirnamidam varam Nayashkatashid vaitosti karinchid Vejasvayasmin vikamamatirnam Janmakarma cha vishvatman Adasya karturatmanah Triyanrishishu yadaksho Tatryanda vidambhalam Gopyadate dvayikrita dashidhavadavad Yadera sastrukalilajara sambramaksham Vattam niya bhaya bhavana yasidrasya Samami mohayati vira piyatni veti Bring down the bring down Gopyatate dvai girtala siddhamadavar Yadena sasuvalitam jana sambramaksham Vattam niya bhaya bhavana yasidrasya Nayasti. Okay, Nayasti dasya. Nayasti. Nayasti dasya. Samami mohayati viravyatti veti. Keshidahurajam jatam. Punyashlokasya kitaye. Yeno priyasyamabhaye Malayeshya sandhanam Abvareva sudevasya Devakyama sitobhyadat Ajasvankamasya sevaya Vadaya chasuradvisha Bharavataraya ye Bhuvona parivodato Sridhantya bhuri bharena Jato yatma bhuvatita Bhaveshmin kalishya mananam Avidyanam garmavi Shravanasmaranarani Karishyanti digechanam Shrekhranti granti granti abhikrata Smaranti nandanti tavehinam jadaha Tayeva pasyandi achirena tavatam Bhava pravaho paramam vanabhujam Abhyajjanasvam sukrute hitaprabho Jhaasasishvit sukrutonadhivira Esanachanyatvavatapadamuja Parayanam rajasiyodhidhamsaha Kevayannamarupabhyam Yadubhisahapandava Bhavato darshanam yathyam Yathi visikana viveshitho Neyam shobhissaye yatra Yate dhanim gadadhara Tvatpadairam kitabhati Svalakshana vilakshitai Ime janamada sridva Supakvau sudhirudha Manadvinadvudan bhanto Edante tavavikshitai Adavishvesa vishvatman Vishamute svakeshme Snehapasham imam sindi Nirambandusha vrishnisho Tvaime aranya visaya Madir madupade shakrut Ratim mudvaha dara Adda Ringe vahut mudanvati Shri Krishna Vrishna Sakarishni Rishabhava nidre Rajanyavam sadhana Namavadya viya Govinda Godavija Surati Haravatara Yogeshwara Kila Guru Bhagavan Namaste Hare Krishna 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 Hare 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 Rama Rama
இப்ப இது பார்த்துட்டோம். அதே மாதிரி நம்ம என்ன பண்ணா, அதே போயிட்டு பிரிட்ராஷ்டர் பேர் பார்த்தோம் இல்லையா, அதையும் பார்த்தலாம். இம்பார்டன்ஸ் ஸ்லோகாஸ் கிளிக் பண்ணிட்டேன். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா பிரிட்ராஷ்டர் பேர்ஸ். ஓகே, இது ஒரு 6 ஸ்லோகம் தான் இருக்கும், நீங்கள் படிச்சலாம் சீக்கிரம். தெரியுதா இப்போ? ஓகே, படிக்கலாமா? இது எந்த பின் படிக்கணும்? ரம்யா ராம மதுதுல்லதா நந்தனே நாபிரந்தம்
Bhave Bhave Hidaya Bhavane Bhavaye Yam Bhavantam Nasta dharme na vasiddhi chaye naiva kama bhavoge Yad bhagyam tad bhavatu bhavan purva karmanu rupam Etat praptyam mama bahumatam janma janmantarepi Etat praptyam mama bahumatam janma janmantarepi Nichala bhakti nasto Duva buiva mamastu vaso Nageva narakanta kaprakaman Avadira saradhara vindo Sharanadevarne avichintayami Sintayami harinyeva santadam Mandahasa mudinana bhujam Mudinana bhujam Nandagopatanayam paratparam Naradadi muni vrindavandidam Paracharana haraje kanti manne tramine Shema mushi mujhe vishi vyakule gadamage Hari sarasi vigaya piyate jo jalogam Bhavamala parikinna klesha madhyatya jami Sarasi janayane sa sankha chakre Mura vidhima viramastu citta rantam Sukataram parana jatu jane Hari charana smarana mrithena tulyam Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna Hare Krishna Enna slow padikkinniki Sintayami harime vasantam Abhi enna Ama 7th la nik padikkinu illaya Ada Sintayami harime vasantam Idhu paathidom Idhu paathidom Mana jadi dah mungkin? Siapa mata ji? Ah, teri. Ah, teri. Okay. Sintayami, okay. Praharim, Eva, Santaram, always. Manda, Manda, rendir ke Manda bagio? Manda, sulon Manda, gentle putu Manda. Mandan jadi, mandan sulon lagi gentle putu. Rendu meaning itu, rendu contradictory meaning itu. Ini opposite, exactly opposite. Hasa with a smile, mudita joyful, mudita na joyful. Anena ambujam, anena ambujam. Lotus face, nanda kopa, nanda rendi apa yang? Cowhead. Apa? Tanayam the sun, parat param. Cowhead nanda, nanda kopa cowhead nanda. Okay, tanayam na sun. Varadparam, Supreme Absolute Truth, Narada Adi, beginning with Narada, Muni Virinda, very sages,
வந்திதம் வர்ஷிப் படிக்கலாம். I always think of Lord Hari, whose joyful lotus face bears a gentle smile. Although he is a son of the cowherd Nanda, he is also supreme absolute truth worshipped by the great sages like Narada. Narada, okay. Ta- Patikina, slow padikave illa. Na padikala padikala. Slow padichalama, sorry. Okay. Sintayami harim yeva. Sintayami harim eva santatam. Oh. Sintayami harim yeva santatam. Sintayami harim eva santatam. மந்தஹாசமுதினாம்புஜம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் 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 நந்தகோபதனயம் பராத்பரம் நந்தகோபதனயம் பராத்பரம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் சிந்தயாமி ஹரியேவ ஹரிமேவ சந்ததம் சிந்தயாமி ஹரிமேவ சந்ததம் மந்தஹாசமுதினாம்புஜம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் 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 நந்தகோபதனயம் பராத்பரம் நந்தகோபதனயம் பராத்பரம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் நீ படிக்கிறியா படிக்கிறியா நீ படி சிந்தயாமி ஹரிமே வசந்ததம் சிந்தயாமி ஹரிமே வசந்ததம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் நந்தகோபதனயம் பராத்பரம் நந்தகோபதனயம் பராத்பரம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் சிந்தயாமி ஹரிம் ஏவ சந்ததம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் நந்தகோபதனயம் பராத்பரம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் மந்தஹாசமுதிதானாம்புஜம் நந்தகோபதனயம் பராத்பரம் சிந்தயாமி ஹரிம் ஏவ சந்ததம் நந்தகோபதனயம் பராத்பரம் நாரதாதி முனி விருந்தவந்திதம் அருமையான ஸ்லோகம். ஓகே, மூன்று மாநாட்டில் எல்லா பிரேயர்ஸுமே ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஏழாவது ஸ்லோகம். இதுலேருந்து வந்து பிரபாதருடைய டிசைபிள்ஸ் வந்து பொருள் எழுதியிருக்காங்க. அர்த்தம் பொருள் ரெண்டுமே அவங்க தான் எழுதியிருக்காங்க. மீன்ஸ் டெக்ஸ்ட் பர்பஸ் ரெண்டுமே அவங்க தான் எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஐ ஆல்வேஸ் திங்க் ஆஃப் லார்ட் ஹரி, ஹூஸ் ஜாய்ஃபுல் லோட்டஸ் ஃபேஸ் பியர்ஸ் ஜென்டில் ஸ்மைல். Although he is a son of Cowherd Nanda, he is also supreme absolute truth, worshipped by great sages like Narada. So, பார்த்தீங்கன்னா எப்பவே க்ளோரிஃபிகேஷன் பண்ணும்போதும் சரி, ரெஃபரன்ஸ் எடுக்கும்போதும் சரி, நம்ம வந்து அத்தாரிட்டிஸ் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஓகேவா? அத்தாரிட்டிஸ் இங்கே யார்? இந்த ஸ்லோகத்தில் யார் கொடுத்துருக்கோம் அத்தாரிட்டிஸ்னு சொல்லி? ஆஹா, இல்லை இல்லை, இந்த ஸ்லோகத்தில் நாரதர். கரெக்டா? நாரதர் முதற்கொண்டு உங்களை வந்து வழிபடுறாங்க. ஓகே, இதே மாதிரி பகவத்கீதையும் வந்து கிருஷ்ணரை பத்தி அர்ஜுனன் சொல்வார். என்ன சொல்றாரு? அது எந்த ஸ்லோகம்? இதே மாதிரி சொல்லுவாரு. இப்ப என்ன சொல்றாரு? நாரதர் முதற்கொண்டு சொல்றாங்க. ஏன் நாரதர் பேர் சொல்லணும்? நாரதர் வந்து இஸ் வெரி டெடிக்கேட்டட் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா, கான்பிடென்ஷியல் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா.
அதே மாதிரி நார்தர் மாதிரி அசியாவது தெரியுமா? நார்தர் ரெஃபரன்ஸோட சொல்லுவாங்கல்ல பகவத்கீதையுமே. அசியா மாதாஜி, மீரா மாதாஜி தெரியல. சரி அசியா மாதாஜி தெரியல. பரந்தாம் பவத்ரம் அதுல என்ன வரும்? என்ன சொல்ற பரம் பிரம்மா பரம் தாமா புருஷம் அஜமிபும் சாஸ்வதம் அஜமிபும். ஓகே, you are the original person, you don't have any birth. இதெல்லாம் வந்து நாமத்தர சொல்லல, இதெல்லாம் யார் சொல்றாங்க? நாரதா, தேவலா, தேவரிஷி, அசிதா, அசிதோ தேவோ வியாசா, வியாசா இதெல்லாம் சொல்றாங்கன்னு சொல்றாங்க. எப்பவுமே இந்த ரெஃபரன்ஸ் கொடுக்கறது வந்து எதுக்குன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து அப்சர்வேட்டரத்தை வர்ஷிப் பண்ணும்போது நமக்கு வந்து we do not know who is Krishna, who is Vishnu, who is Lord Shiva. அப்ப வந்து நம்ம வந்து எந்த ரெஃபரன்ஸ்ல போறோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி சைக்கிளி பர்சனோட சொல்லிய ரெஃபரன்ஸ்ல போறோம். இப்போ வந்து நம்ம காலேஜில் சேர்க்கணும்னா என்ன ரெஃபரன்ஸ் இருக்கு நமக்கு? இந்த காலேஜ் நல்லா இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, அந்த காலேஜ் நல்லா இருக்குன்னு ஒருத்தவங்க சொல்லுவாங்க. ரெஃபரன்ஸ் இது கவர்மெண்ட், கவர்மெண்ட் தான் ரெஃபரன்ஸ் அது. கவர்மெண்ட் நல்ல காலேஜ்னு சொன்னால் நல்ல காலேஜ். அதே மாதிரி வேர்ல்ட் லெவலில் பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் காலேஜில் அதுக்கு ஒரு பாடி இருக்கும், அவங்க வந்து சர்டிஃபிகேட் பண்ணுவாங்க, எஸ் இந்த காலேஜில் நல்ல காலேஜ் இல்லை சேரலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு பசங்களை என்ன பண்ணுவாங்க, ரொம்ப மீன்ஸ் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணி அதில் சேருவாங்க. அதே மாதிரி இந்த ஆன்மீகத்திலையும் பார்த்தீங்கன்னா ரெஃபரன்ஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, ரெஃபரன்ஸ் இல்லாமல் வந்து எப்பவுமே கோட் பண்ணவே மாட்டான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த பாதிடும் போதும் சரி, நம்ம வந்து ஒருத்தர பேசும்போதும் முற்காலத்தில் வந்து இந்த வேதங்கள் உள்ள வாக்கிங்களை வச்சு தான் பேசுவான். சும்மா அவங்க கருத்தெல்லாம் சொல்ல மாட்டான். ஐ திங்க் ஸோ, இப்படிலாம் ஐ திங்க் ஸோவே வராது. இப்போ வந்து மாடர்ன் வேல் என்ன இருக்குது, ஐ திங்க், ஐ ஃபீல் லைக் திஸ். இதை வந்து பெருமையாக சொல்கிறோம் இல்லையா, ஐ ஃபீல் ஐ திங்க்லாம் வேல்யூவே கிடையாதுங்க. ஆஸ் பர் த சாஸ்திரா, ஆஸ் பர் த செயலி பர்சன் நார்த முனி, இப்படி தான் பேசணும். இதுதான் வந்து கரெக்டான பேச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், அசிஃப் ஹி இஸ் வெரி பிக் கை, அவர் தான் பயங்கர பெரிய ஆள் மாதிரி. ஐ திங்க், ஐ ஃபீல் இட் கேன் பி லைக் திஸ், ஐ ஐ திங்க் திஸ் கேன் பி டன் லைக் திஸ் வே, எல்லாமே திங்க் தான் வென் யூ ஆர் கோயிங் டு ஆக்ட். ஸோ அதனால வந்து இப்போ உள்ளது வந்து ரெஃபரன்ஸே இல்லை. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் வந்து குலசேகர ஆழ்வார் என்ன பண்ணியிருக்காரு, நாரதர் முனி மாதிரி இருக்கவங்கெல்லாம் உன்னை வழிபட்டிருக்காங்க, உனக்கு வந்து பிறப்பே கிடையாது, இருந்தாலும் நீ என்ன பண்ற, நந்தகோபாவுடைய மகனாக வந்து பிறந்திருக்க. யூ ஆர் சோ மெர்சிஃபுல். எப்படி மெர்சிஃபுல், உன்னுடைய அழகான ஸ்மைல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்மைல் என்ன பண்றீங்கன்னா என்ன பண்றீங்க, டிவோட்டிஸுடைய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீங்க போக்கிடுறீங்க. பகவானுடைய ஸ்மைல் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல். அவர் வந்து ஸ்மைல் பண்ணார்னா பக்தர்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கோ, எவ்வளோ எவ்வளோ வந்து அவங்க உழைச்சிருப்பாங்க, எல்லாம் காரியம் பண்ணுறாங்க இல்லையா, அது எல்லாமே வந்து மறந்துடுவாங்க. எல்லா விதமான கஷ்டங்களும் வந்து அவங்களுக்கு மறந்துடும், இந்த மெட்டீரியல் வேர்ல்டே அவங்களுக்கு தெரியாது. ஓகே, ஸோ இதே மாதிரி ஒரு ஸ்லோகம் வந்து பாகவத்தில் இருக்கு, முகேன லோகாதி ஹரஸ்மிதேனா பரிஷ்புர குண்டல மண்டிதேனா சோனாயிதேன அத்தல பம்பாஷம் பிரத்யர்ந்தம் சுனசேவ சுப்ரமா. அவருடைய முகத்திலேருந்து அந்த புண்ணகை இருக்கு இல்லையா, அதில் தான் வந்து எல்லா விதமான மெசேஜஸ் எல்லாம் போயிடும். இந்த த்ரீ ஃபோல் மெசேஜஸ் வந்து பக்தர்கள் கிடையாதா என்ன, அத்தியாத்மிகா, அதிபௌதிகா, அதிதெய்விகா, அவங்களை மாத்திரம் அஃபெக்ட் பண்ணாது. பக்தர்களை மாத்திரம் பிறதால் வர துன்பங்கள், மனதால் வர துன்பங்கள், அப்புறம் வந்து தன் பௌதிக நேச்சர் நேச்சர்னால வர துன்பங்கள் என்ன அந்த துன்பங்கள்லாம் போயிடும். எவ்வளோ அவங்க வந்து அந்த ஸ்மைலையும் அந்த லோட ஸ்வீட்டையும் நினச்சிட்டே இருக்கிறதுனால ரெண்டே இடத்துல ஹாப்பினஸ் இருக்கு. ஒன்று வந்து பகவானுடைய லோட ஸ்வீட், இன்னொன்று வந்து பகவானுடைய குளோரிஃபிகேஷன். பகவானை குளோரிஃபை பண்ணோன்னா பகவான் தனியாகவா இருப்பார், எனக்காவது பகவான் கிருஷ்ணன் தனியாக இருக்க பார்க்குற மாதிரி பார்க்குறோமா? கிருஷ்ணர் எந்த இடத்துக்கு வந்தாலும் யாரெல்லாம் வராங்க கூட,
அவருடைய அசோசியேட்ஸ். ரைட்டா? அதனால அவங்க கிருஷ்ணரை க்ளோரிஃபை பண்ணதுனா கிருஷ்ணருடைய பக்தரை க்ளோரிஃபை பண்ணாலும் தட் இஸ் ஆல்சோ யூ வில் கெட் ஹாப்பினஸ். ஓகே, ஸோ கிருஷ்ணர் விஷ்ணுவை க்ளோரிஃபை பண்ணனா விஷ்ணுவுக்கும் விஷ்ணுவை பக்தருக்கும் டிஃபரன்ஸ் கிடையாது. ஸோ வி கேன் க்ளோரிஃபை விஷ்ணு பக்தர்ஸ் ஆல்சோ. பிரபாதரை க்ளோரிஃபை பண்ணணும்னு வச்சுக்கோ, யூ வில் கெட் சோ மச் ஹாப்பினஸ், யூ வில் கெட் சோ மச் பியூரிஃபிகேஷன். அது எப்படி நடக்கும்? கிருஷ்ணாவோட பேரை சொன்னதான பியூரிஃபிகேஷன் நடக்கும். ஹரிகிருஷ்ணா சொன்னதானே பிரபாத மந்திரம் சொல்றோம்ல, நமோ விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரஷ்னாய போதே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நித்யநாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரசாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பஸ்யோபதேசனா. இது சொன்னாலுமே பியூரிஃபிகேஷன் ஆகும், நல்ல பியூரிஃபிகேஷன் ஆகும். ஓகேவா? சோ அதனால நம்ம வந்து பகவானோட பகவான் பிரிச்சிட கூடாது. பகவான் மந்திரம் தான் இது பண்ண தயாரி, கனிஷ்ட அதிகாரி. ஓகே, அவங்க கனிஷ்ட அதிகாரி. அதனால இவர் வந்து என்ன பண்ணாரு, பகவானுடைய ஒரு கான்பிடன்ட் சர்வன்ட், அவர் யார், நாரதமுனி. அந்த நாரதமுனியுடைய வழிபடியும் நந்தகோபாவுடைய மகன் கிருஷ்ணன் அப்படின்னு சொல்றது மூலமா அவன் கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். பகவானும் அதுதான் விரும்புறார். ஓகே, தன்னைத்தானே நேர வழிபடுறத விட தன்னைத்தானே சொல்லி அப்படின்னு கிருஷ்ணரையே நான் வந்து கிருஷ்ணனுடைய பக்தன் அப்படின்னு சொல்றதை விட தன்னுடைய பக்தனுக்கு பக்தனா யார் இருக்காங்களோ அவங்க தான் கிருஷ்ணன் பிடிக்கும். ஓகே, பக்த புராணத்தில் சொல்லியிருக்காரு கிருஷ்ணரு, விஷ்ணு சொல்லியிருக்காங்க, என்னுடைய பக்தனுக்கு பக்தன் பக்தனா யார் இருக்காங்களோ அவர் தான் என்னுடைய பக்தன் சொல்றாரு. இனி டைரக்டா பக்தன் சொல்றாரு இல்லையா, அவர் வந்து எனக்கு ரொம்ப வந்து அவங்க பிடிக்காதவர் அப்படின்ட்டார். ஓகே, அதனால வந்து நம்ம வந்து இந்த மனோபாவத்தோடய நம்மளும் வந்து என்ன பண்ணோம், கிருஷ்ணர் வந்து க்ளோரிஃபை பண்ணோம். எப்படி வந்து நந்தகோபா வந்து கிருஷ்ணருக்கு சேவை பண்ணாங்களோ அதே மாதிரி அவருடைய வடிச்சவடல் நம்ம சேவை பண்ணோம். நாரதமுனி வந்து எப்படி கிருஷ்ணர் வழிபட்டாங்களோ அவருடைய சொற்படி நம்ம வழிபடணும். அதுதான் அந்த பஞ்சராத்த விதி சொல்றாங்க, நாரத பஞ்சராத்த விதி. ஸோ அந்த விதிமுறைப்படி தான் இஸ்கான்ல வந்து நம்ம வந்து இந்த வழிமுறைகள்லாம் வச்சிருக்கோம், ஆரத்தி பண்றது இதெல்லாம் வந்து அது வழி தான் வச்சிருக்கோம். ஸோ நாதருடைய அந்த சொற்களைப்படியும் கேட்டு பகவானுடைய பக்தர்களான பிரபாதனுடைய சொற்களைப்படியும் கேட்டு நம்ம என்ன பண்றோம், நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துறோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோ நம்ம முடிச்சுக்கலாம், அது கேள்வி இருக்காது. மீரா மாதாஜி, அக்ஷய மாதாஜி இல்ல, மீரா மாதாஜி உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கா பெங்களூர், செட்டில் ஆயிட்டீங்களா? பாட்டு கிடைச்சது அக்கா கிளாஸ்ல இருக்கிறது எல்லாமே நாங்க டிவில போட்டு நீங்க பண்ற மாதிரி அதே போட்டு காலையில ஃபுல்லா 1 hour 1.5 hours அத கேக்கும். எதுல எதுல டிவிலனா மீன்ஸ் இது சேனல்ல எது போடுறீங்களா? ஹரிகேஷன் யூடியூப்ல போட்டு விட்டுறோம். ஓ, யூடியூப்ல வரும் என்ன வரிசையா வருது இல்ல? நான் நரசிம்மன் நான் செலக்ட் பண்ணி வச்சிட்டோம். டெய்லி காலையில பிரம்மசமிதா தான் ஃபர்ஸ்ட் வீட்ல ஓடுறோம். வெரி குட், வெரி குட். அப்படிதான் அது அப்படிதான் வந்து இந்த அனிருத் கைலாஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறிடுவாங்க. உடம்பு சரியில்லையா, உடம்பு சரியில்லையா, வீட்டுல பரவுதான் என்னது காய்ச்சல்? என்ன பார்த்தோம் நாம இருக்கா, அக்ஷய மாதாஜி, கிரிஜா மாதாஜி, என்ன பார்த்த போறோம்? வெரி குட், சூப்பர். கிரிஜா மாதாஜி சீவுங்க பரி, மீரா மாதாஜி உங்களுக்கு நான் இருக்கா தாமேஸ்வர் மகாபிரபு? சொல்லுங்க பாப்பா, என்ன சொல்லுங்க? கரெக்ட் வந்து வர்ஷிப் பண்ணது இல்லையா, அதான் பார்த்தோம். கரெக்ட். ஸோ அது வந்து ஆக்சுவலா என்ன ஆகும்னா, விஷ்ணு பிரியா வந்து எங்க இருப்பாங்க, அவங்க வந்து தன்னுடைய இப்பெல்லாம் அங்கெல்லாம் அப்பெல்லாம் தண்ணி கொடுத்தலாம் கிடையாது. ஓகே, எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் வீடு தான் இருப்பாங்க. இப்போ மாயப்பூர் தானே ஹஸ்பண்ட் வீடு இருந்தது, சச்சி மாதா வீடு வந்து அந்தர்தீப். நான் இருக்கேன் அவங்களுக்கு,
அந்த தீப்ல அவருடைய வீடு இருந்தது. ஆனா இப்ப விஷ்ணுபிரியா இந்த தாமேஸ்வர் பாத்தீங்கன்னா, அக்ஷயா மாதாஜி நீங்க போட் பிடிச்சா அந்த சைட் தானே போனீங்க, கரெக்டா? தெரியுமா உங்களுக்கு அக்ஷயா மாதாஜி? தெரியல. மீரா மாதாஜி உனக்கு தெரியுமா? புரிஞ்சு கொஸ்டின் புரிஞ்சதுல அது என்னன்னா, சைத்தன்ய மகாபிரபு வந்து இருக்குவாங்கதான் எல்லாம், விஷ்ணுபிரியா வந்து இருந்தாங்க 80 இயர்ஸா வழிபட்டாங்க, 96 இயர்ஸ் வந்து அவங்க வந்து இந்த உடலை விட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா, அவனுடைய கசின் இருக்காங்களா, அவங்களுக்கு சொந்தக்காரங்க, அவங்க வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்றாரு, டிடி எடுத்து அவங்க வர்ஷிப் பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்ப கங்கையோட நதி வந்து என்ன ஆகுனா அப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கு. ஓகே, சோ என்னாச்சுன்னா அந்த கங்கையோட பிரவாகம் வந்து அந்த தீப்ல ஃபுல்லா வந்துடும். இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த டிடி எடுத்துட்டு கங்கையை கிராஸ் பண்ணி அந்த சைட் போயிடுவாங்க, இந்த குளியா கிராமம் போயிடுவாங்க. இந்த குளியா கிராமங்கிறது என்னன்னா நவதீப். ஓகே, இப்ப இருக்கிற நவதீப் வந்து இப்ப இது வந்து உண்மையான நவதீப் பாத்தீங்கன்னா இந்த சைட் தான், கங்கையோட இது வந்தது இல்லையா, கங்கையோட பிரவாகம் வந்தது இல்லையா, அதான் நவதீப். அந்த கங்கையோட பிரவாகம் வந்ததுனால இவருக்கு நதியை கிராஸ் பண்ணி அந்த சைட் போயிடுவார். அந்த சைட் போன உடனே அங்கே ஒட்டிட்டியை வச்சு வர்ஷிப் பண்ணுவாங்க. திருப்பி கங்கை தன்னுடைய போக மாதிரோட அந்த அந்த தீப் தெரிய ஆரம்பிச்சு. புரிஞ்சிச்சா? ஸோ அப்போ வந்து இப்போ இருக்கிற பிளேஸ் வந்து இவங்க மூவ் பண்ணாங்க. அந்த தீப்க்கு நவதீப் தான் இருக்கு, அந்த சைடு உள்ள இதில் இருக்கு. நதிப்பிரவாகம் மாறதெல்லாம் குளியாகிராமம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. மகாபிரபு சைத்தன்ய மகாபிரபு அவர் ப்ரொடெக்டர், கோபீஸ்வர் இஸ் அ ப்ரொடெக்டர் ஆஃப் தி சைட், சிவாலா சிவா. ஓகே, தாமேஸ்வர் வந்து இவர் தான் மகாபிரபு. ஓகே, ஸோ பிரௌத மாயா அண்ட் லார்ட் சிவா, சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னா பிரித்த சிவா அண்ட் இஸ் கன்சர்ட் பிரௌத மாயா, இவங்க வந்து எட்டர்னலி தேர் ப்ரொடெக்டிங் தாமா. இந்த நவதீபம் வந்து பாதுகாக்கிறது வந்து பிரௌதமாயா அண்ட் லார்ட் சிவா. இது பிரௌதமாயானா இருக்கா அவங்களுக்கு, இந்த இடத்துல வந்து தவம் பண்ணுவாங்க, வந்து மீன்ஸ் ஆஸ்டேட்டி பண்ண உடனே கௌரங்கா மகாபிரபு வந்து தரிசனம் தருவார். அப்ப தரிசனம் தந்த உடனே என்ன வேணும் கேட்பாரு, நான் உங்களுக்கு சேவை பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னை பார்த்து மாயான்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்து ஓடிடுறாங்க, உங்க முன்னால நான் வர, நான் உங்க முன்னால வரவே முடியல, உங்க பின்னால்தான் நடக்க வேண்டியிருக்கு, எனக்கு சேவை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணுவாரு, நீங்க வந்து இங்க இருப்பீங்கன்னு சொல்லிடுவார். அதான் பிரௌதமாயா பிரித்த சிவா. சோ இது வந்து இந்த பாசியம் நடந்த இடம் இது மீரமத்தி இல்ல இல்ல இவங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. ஓகே, அக்ஷயா மாதாஜி நான் இருக்கான், ஏன் சுமந்த தீ பேர் வந்தது, ஏன் பேர் வந்தது, ஏன் பேர் வந்தது, கைதான் தூக்கணும். மீரமத்தி, மீரமத்தி தான் சான்ஸ். என்ன சிமந்த தீப்ல
ஃபேமஸான இடம் என்ன என்ன பார்த்தீங்க சுமந்தி தீவில் வீட்டில் இருக்கீங்க மாதாஜி வீட்டு எடுக்க முடியலையா அக்ஷய மாதாஜி சரி மீனா மாதாஜி உங்களுக்கு தெரியுமா சுமந்தி தீவில் தெரியல என்ன இடம் நீங்க போனீங்களா அது என்ன இடம் நீ கேட்டு சொல்ற கேக்கலையா சரி சொல்லு என்ன ராஜாபூர் ஜெகநாத் ஓகே என்ன ஃபேமஸா இருக்கலாம் ராஜாபூர் ஜெகநாத் பாத்தீங்கன்னா அங்க பூரில இருந்து வந்த அந்த ஜெகநாத் இங்க வந்திருப்பாங்க ஓகே அது வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணி இங்கே வச்சு வழிபடுறாங்க இது வரையும் பாஸ்டே பார்த்தோம் டீட்டெயிலாக பார்த்தோம் கங்குலின்னு ஒருத்தர் வருவார் கரெக்டாக நிறைய டிவோட்டிஸ் நிறைய பேர் வருவாங்க அதில் எப்படி வந்து அந்த டிடி எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்கிறது பெரிய சுவாரஸ்யமான ஒரு பெரிய பாஸ்டேஸ் ஓகே ஸோ இந்த மாதிரி அங்கே வந்து நம்ம ஒரு விசேஷமான இடம் சுமந்தி தீப்பு இப்போ நம்ம பார்க்குறது பௌத்தமாயா அண்டு பிருத்தசிவா ஸோ இந்த பௌத்தமாயா வந்து எப்படி வந்தாங்கன்னு தெரிஞ்சது இல்லையா இந்த பௌத்தமாயாவும் லாட்சியமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இஸ்கான் யோகபீட் பக்கத்தில் இருந்தது அப்புறம் வந்து என்ன பண்ணிட்டாங்க அந்த டிடியை வந்து அந்த அந்த சைட் கொண்டு போயிட்டாங்க ஓகே மீன்ஸ் நவதீபம் புளிய கிராமத்துக்கு கொண்டு போயிட்டாங்க கங்கையோட பிரவாகம் மாறிச்சுலேயே அப்போ வந்து அந்த சைட் போயிடுவாங்க ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பௌத்தமாயா வந்து இதில் வந்து பிருந்தாவன் இதில் வந்து பௌர்ணமாசி அப்படின்னு சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க பௌர்ணமாசி பௌர்ணமாசி நான் இருக்கேன் அவனுக்கு ஆசிரி பௌர்ணமாசி பாட்டி தானே கிராண்ட் மதர் ஓகே பௌர்ணமாசி பாட்டு கூட பாட்டில் கூட பேர் வரும்ல ஜயராதே ஜய கிருஷ்ணா அது கூட அவங்க பேர் வரும் ஓகே பௌர்ணமாசி வந்து யோகமாயா ஓகே இவங்க வந்து பக்தர்களுக்கு வந்து யோகமாயாவாக இருப்பாங்க நாண்டி ஓடிஸ்க்கு எப்படி இருப்பாங்க மகாமாயாவாக இருப்பாங்க ஓகே நாண்டி ஓடிஸ்க்கு வந்து ஒரு கல் மண்ணு தான் தெரியும் அங்கே என்னடா இப்படி இருக்கே வறண்டு போயிருக்கேன் தெரியல அவங்களால இந்த இந்த ஆன்மீகத்தை பார்க்க முடியாது அவங்களுக்கு எப்படி தெரியும் பௌதிகமாக தெரியும் ஆனால் டிவோட்டிஸ்க்கு வந்து இந்த பிரௌதமாய என்ன பண்ணுவாங்க இந்த இதை காட்டுவாங்க மீன்ஸ் சைத்தன்ய மகாபுருடைய முக்கியத்துவத்தை வந்து காட்டுவாங்க இதுதான் அவங்களுடைய இது இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பெரிய பிரௌதமாயம் இருக்கு டிவோட்டிஸ் எல்லாருக்கும் அவங்க அவங்களுடைய ஆள் இருக்கும் ஓகேவா பிரபு பிரௌதமாய வந்து யோகமாயவா மகாமாயவா பிரபு அதாவது பக்தர்களுக்கு வந்து யோகமாயா நான் டிவோட்டிஸ்க்கு வந்து மகாமாயா ஓகே எது டிவோட்டிஸ் எல்லாருக்குமே அவங்க அது எவ்வளோக்கெல்லாம் அவங்க சந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த இது தெரியும் யூஃபை டிவோட்டிஸ் சொல்லிருந்தாங்களோ அவங்களுக்கு தெரியும் கொஞ்சம் தாமோதரமாக தெரியும் ஃபுல்லாக தெரியாது அவங்க எவ்வளோ முன்னே இருக்காங்களோ அவங்களுக்கு தெரியும் ஓகே சில பேர் என்ன பண்ணுவாங்க இப்போ வந்து அடுத்து ஒரு பாஸ்டே பார்க்க போகிறோம் நமக்கு தெரியும் எவ்வளோ முன்னே இருக்காங்க நமக்கு தெரியும் ஓகே இப்போ ஒரே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ணு நமக்கு அடுத்த பாஸ்டே பார்க்கும்போது தெரிஞ்சோம் எவ்வளோ தூரம் முன்னே இருக்கணும் ஓகேவா முன்னேறவங்களுக்கு வேற மாதிரி இருக்கும் நமக்கு வேற மாதிரி தெரியும் ஓகே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஸோ அதனால இந்த வீடியோ விசேஷமான இடம் த பிளேஸ் வேர் லார்ட் கௌரா டஸ் இஸ் யூத் லீலா மாயாப்பூர் வேர் த கிரவுண்ட் இஸ் சாஃப்ட் வேர் த பேர்ட்ஸ் ஆர் சிங்கிங் ஒண்டர்ஃபுல் சாங்ஸ் வேர் ஒண்டர்ஃபுல் அனிமல்ஸ் ஆர் வேர் க்ரோ ட்ரீஸ் அண்ட் லீனாஸ் மை லைஃப் அண்ட் சோல்ஸ் ஆல் க்ளோரிஸ்ட் ஃபாரஸ்ட் ஆஃப் கோலதீப் கோலதீப் தான் மாதாஜி கன்ஃபர்ம் ஆயிடுச்சு சரிங்களா கோலதீப்ல தான் இதுவும் இருக்கு இந்த பிரௌதமாயாவும் இருக்கு அந்த தாமேஸ்வர் மகாபிரபு இருக்கு ஓகே ஸோ இது வந்து பிரபோதன சரஸ்வதி வந்து இது பாடிருக்காங்க இதை ஒரு பாட்டு பாடிருக்காங்க நவதீப் சக்கட்டா 6-7 பாருங்க அவர் என்ன சொல்றாருப்பாங்க எங்க வந்து கௌரங்கவுடைய லீலை நடக்குதோ மாயப்பூர் இங்க வந்து கிரவுண்ட் ரொம்ப சாஃப்டா இருக்கும் பேர்ட்ஸ் ஆர் சிங்கிங் ஒண்டர்ஃபுல் சாங் இது ஒரு பௌதிக மாதிரி பார்த்தோன்னா ஏதாவது மரம் இருக்கு இது பராம பாடுது அப்படிதான் பார்ப்பாங்க அனிமல்ஸா இருக்கு இங்கேயும் மக்கள் மாதிரி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி போயிருவாங்க ஆனா பெரிய பெரிய பக்தர்களுக்கு வந்து இதனுடைய சிறப்பு தெரியும் பௌத் அவங்களுடைய யாருடைய அருள்னால பிரௌதமாயாவுடைய அருள்னால ஓகேவா இது வந்து ரெண்டாவது பிளேஸ் இந்த கோல்தீப்ல இருக்குது பௌர்ணமாசி கரெக்டா மூணாவது பிளேஸ் வந்து ஜெகநாதாஸ் பபாஜி மகாராஜுடைய பஜன் குட்டி ஜெகநாத தாஸ் பபாஜி மகாராஜா யாருடைய குரு மகாராஜா மீராமதாஜி ஃபர்ஸ்ட் ஓகே மீராமதாஜி சொல்லுங்க யாருடைய குரு மகாராஜா ஜெகநாதாஸ் பபாஜி மகாராஜ் தெரியல
சோ பக்தி வளர்த்தவர் யாருடைய குருமராஜ் ஆசிரி? ஓகே, இந்த மூணு அவங்க கௌரகிஷா பாபாஜி மாதிரி யாருக்கு இனிஷியேஷன் கொடுத்தாங்க? ஒரே ஒருத்தர் தான் இனிஷியேஷன் கொடுத்தாங்க, அவர் தான் பிரபாரி குரு. ஓகே, பக்தி சரஸ்வதி பிரபாரி குரு. இப்ப நாலு பேரும் பக்தி வினோத் தாக்கூர், ஜெகநாத தாஸ் பாபாஜி மகாராஜ், பக்தி வினோத் தாக்கூர், கௌரகிருஷ்ணதாஸ் பாபாஜி மகாராஜ், பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி, நாலு பேர் ஒரு டயத்தில் தான். ஆமா, அந்த பக்தி வினோத் தாக்கூர் வீட்டில் மீட் பண்ணுவாங்க, நாலு பேர் ஒரு டயத்தில் மீட் பண்ணிருக்க டைம் உண்டு. பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ் அவருடைய குரு மகாராஜ், பக்தி வினோத் தாக்கூர் அவருடைய குரு மகாராஜ், நாலு பேர் மீட் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தகனா தாஸ் பாபாஜி மகாராஜ் வந்து லயன் அப்படின்னு சொல்லுவாங்க, பயங்கர பவர்ஃபுல் வைஷ்ணவாச்சாரியா. இவர் வந்து ரொம்ப வருடங்கள் உயிர் வாழ்ந்தார். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா அவருடைய பஜன் கூட்டிகிட்டு இருக்கு, இதை பார்த்தோம் நாங்கள், இந்த இடம் நான் இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து அவருடைய பஜன் கூட்டி. ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா பக்தி வினோத் தாக்கூர் வந்து சாரி பக்தி வினோத் தாக்கூர் வந்து 1893 வந்து சைத்தன்ய மாமாவுடைய பர்த் பிளேஸ் யோகா பீட்டு பார்க்கணும்ல, அது நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. நீங்கள் அக்ஷய மாதாஜி வந்து அந்த சைட் போனாங்கல்ல, நதிக்கு அந்த சைட் போனோம்ல, கங்கையை பிடிச்சி போனோம். அப்போ அங்கே நீங்கள் தனியாக ஆட்டோ பிடிச்சி போகும்போது நிறையா சொன்னாங்கல்ல, இதுதான் நித்யானந்த பிரபு, இதுதான் சைத்தன்ய மாமூர் பிறந்த இடம்லாம் சொன்னாங்க இல்லையா? அதெல்லாம் அந்த கான்ட்ரவர்சிலாம் இன்னும் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அந்த சைடு தான் பிறந்தவங்கன்னு சொல்லி கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த கான்ட்ரவர்சி பக்தி வினோத் தாக்கூர் எப்போ இருந்தாங்களோ 200 வருடங்களுக்கு முன்னால் அப்பயும் இருந்துச்சு. அப்போ பக்தி வினோத் தாக்கூர் என்ன பண்ணுறாங்க, பக்தி வினோத் தாக்கூர், ஜெகநாத பாபாஜி மகாராஜ் இவங்கெல்லாம் பேசி என்ன பண்ணுறாங்க, இது எந்த இடங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து பக்தி வினோத் தாக்கூர் என்ன பண்ணுறாரு, எனக்கு உங்கள் ஹெல்ப் வேணும்னு சொல்கிறார். இப்போ ஜெகநாதாஸ் பாபாஜி மகாராஜ் பார்த்தீங்கன்னா அவருடைய கண்ணையே திறக்க முடியாது, கஷ்டப்பட்டு தான் கண்ணு திறக்கணும், கையை வச்சு தான் திறக்கணும், அப்போ தான் திறக்கும் கண். அவ்வளோ வயசாயிடுச்சு. ஓகே, அவர் என்ன பண்ணுறாரு, சரி நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிடுறாரு. ஓகே, இப்போ வந்து பக்தி வினோத் தாக்கூர் வந்து நிறைய ரிசர்ச் பண்ணி நிறைய ஆத்தென்டிக் ஓல்டு லிட்ரேச்சர்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் படித்து, ஓல்டு கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் அதெல்லாம் படித்து, மேப்லாம் பார்த்து எந்த இடங்கிறத கண்டுபிடிக்கிறார். ஓகே, ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா கங்கைக்கு அந்த இடத்துல அந்த சைடு ஒரு இடத்துலாம் வருதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சிடுறார். இதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி என்ன ஆகுது, ஒரு நாள் வந்து ஒரு லைட்டு, ஒரு லைட், பிரகாசமான லைட் அப்படி வந்து அவர் பார்த்த இடத்துல வந்து அந்த இடம் அந்த இடத்துல வந்து அந்த லைட்டு மறைஞ்சிது. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி வந்து மறைஞ்சிது. பக்தி வினோத் தாக்கூர் முடிவு பண்ண இந்த இடம் தான் நிச்சயமாக சைத்தன்ய மாமா பிறந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ண அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாரு, கங்கையை தாண்டி. அப்போ அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இடத்துல வந்து யாரும் வரதே இல்லை, ஏன்னா இங்கே வந்து என்னென்னவோ சத்தம் கேட்குது, திடீர்னு யாரோ பாடுற மாதிரி இருக்குது, திடீர்னு மீன்ஸ் மியூசிக்லாம் வாசிக்கிறாங்க, திடீர் பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த ஓனர் வரதே இல்லை. இந்த சைடு ஒரு முஸ்லீம்காரர், அவர் யாருமே இங்கே வராது, ஆனால் துளசி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளைஞ்சிருக்கு, இந்த இடத்துல நிறைய துளசி மரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. பக்தி வினோத் தாக்கூர் புரிஞ்சிடும், இந்த இடம் தான் நிச்சயமாக யோகா பீட்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவர் என்ன பண்ணாரு, சயின்டிஃபிக்காக எல்லா இடத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டு கடைசியில் ஜெகநாத தாஸ் பாபாஜி மகாராஜ் கூப்பிட்டு வரான். ஜெகநாத தாஸ் பாபாஜி மகாராஜ் வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு கூடையில் தான் தூக்கிட்டு வர முடியும். அவருக்கு வந்து ஒரு சர்வன்ட் பிகாரி தாஸ் நினைக்கிறேன், பிகாரி தாஸ் அம்மா இதுதான் வரும், பிகாரி பிகாரி அவர் என்ன பண்ணார், அந்த பிகாரி தாஸை வந்து ஒரு கூடையில் வச்சு அவர் தூக்கிட்டு வருவார். எப்பயுமே அவர் தான் தூக்கிட்டு வருவார் அவருக்கு இந்த டிசைன். ஓகே, அவர் தூக்கிட்டு வந்து பக்தி வினோத் தாக்கூர், ஜெகநாத பாபாஜி மகாராஜ், பிகாரி தாஸ் இவங்கெல்லாம் வர்றாங்க அந்த இடத்துக்கு. வந்த உடனே வேறு பக்தி வினோத் தாக்கூர் வந்து அவருடைய ரிசர்ச்லாம் சொல்லி இந்த இடம் தான் நினைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லுவார். உடனே அந்த ஜெகநாத தாஸ் பாபாஜியோடைய உடல் நலம் வந்து ரொம்ப மீன்ஸ் ரொம்ப வயசாயிடுச்சு, அவரால் எந்திரிக்க கூட முடியாது, அவர் தண்டை கொடுத்துக்க முடியாது. அப்படிப்பட்டவர் என்ன பண்ணுவார், அந்த கூடையிலேருந்து ஜம்ப் பண்ணி டான்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் நிமாயோட பிளேஸ், இதான் வந்து சைத்தன்யமாவுடைய பிளேஸ்னு சொல்லி பயம் டான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி தான் இந்த வந்து இடத்த எப்படியும் முடிச்சாங்க, கண்டுபிடிச்சாங்க, மாயப்பூர் இடத்த கண்டுபிடிச்சாங்க. ஏன்னா கங்கையோட நதி வந்து என்ன, கங்கை நதி என்ன போகும், அது பிரவாகம் வந்து மாறிட்டு இந்த சைடு அந்த சைடு இப்படி வரும்போது அதுதான் புரோதமாயோட செயல். புரோதமாயோட செயல் என்ன, சில சமயம் கவர் பண்ணிடுவாங்க, சில சமயம் வெளியே வருவோம். ஓகே, அதுதான் அவங்களுடைய செயல். ஸோ ஜெகநாத தாஸ் பாபாஜி மாதிரி அப்படிப்பட்ட ஒரு வைஷ்ணவ ஆச்சாரியா, அவர் வந்து என்ன பண்றாரு, வயசான உடனே அவரால் பார்க்க முடியாது இல்லையா, பிகாரி தாஸ் தான் எல்லாம் பண்ணுவார் அவருக்கு. அவர் இந்த பஜன் கூட்டியில் உட்காந்து இந்த அந்த பஜன் கூட்டியில் உட்காந்து என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஷேர் பண்ணிட்டே இருப்பார். அப்போ வந்து பிகாரி தாஸ் அவர் வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, டொனேஷன் கொடுப்பாங்க. இப்போ மாதிரி கிடையாது, டொனேஷன் கொடுங்களா கேட்க மாட்டாங்க, அவங்களே டொனேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு 200 ரூபா கரெக்ட் ஆகிடும்.
அப்ப அந்த பிகாரிதாஸ் என்ன பண்ணுவான்னா மத்த சேவைக்காக வேணும்னு சொல்லிட்டு ஒரு 12 ரூபாய் எடுத்து வச்சுட்டு 188 ருபீஸ் 188 ருபீஸ் இன் 1800ல வந்து பயங்கர வேல்யூ. 200 ருபீஸ் வந்து ரொம்ப வேல்யூ. ஓகே, ஒரு பைசாவுக்கே பயங்கர வேல்யூ. சாரி, 1 ருபீக்கே பயங்கர வேல்யூ, 50 பைசாவுக்கு பயங்கர வேல்யூ. நயா பைசாலாம் இருந்தது இல்லையா, அப்போ நயா பைசாலாம் இருக்கும். 1 பைசா நயா பைசா இல்லையா, 0.1 பைசா. ஓகே, அது நயா பைசான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வேல்யூ ஆஃப் மணி இஸ் மோர் அந்த காலத்தில். ஓகே, 5 ரூபாய் தான் சம்பாதிப்பாங்க மாசத்துக்கு, எல்லாமே சேமிக்கவும் செய்யலாம். புரிஞ்சுதா? அரிசியெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், விலையெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைத்தில் வந்து 200 ரூபாய் கரெக்டாக இருக்கு, பெரிய மணி. அப்போ என்ன பண்ண அதை ஒரு 8 12 ரூபாய் மறைச்சி வச்சுருவார். அவனே இவர் கண்ணு திரட்டம் சொல்லுவார், பிகாரி என்ன பண்ணுற, எதுக்காக 12 ரூபாய் மறைச்சி வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பார். எல்லாத்தையும் ஒழுங்காக எடுத்து சேவைக்கெல்லாம் அது சேர்க்க வேணாம், நீ வந்து எல்லாத்தையும் ரசகுல்லா வாங்கி இங்கே உள்ள மாட்டுக்கெல்லாம் போட்டுரு அப்படின்னு. புரியுதா? அட்வான்ஸ் ஜி ஓடிஸ் புரியுதா? தே சி இந்த கவுக்கெல்லாம் வந்து போடுனா கவுலாம் தாம்வாசி தாம்வாசியா பாக்குறாரு. புரிஞ்சுதா? புரோதமாயோட வேலை தெரியுதா? ஜெகநாதாஸ் ஹையஸ்ட் வைஷ்ணவா, அவருக்கு வந்து என்ன தெரியுது, இந்த கவுலாம் எப்படி தெரியுது, அவங்களாம் தாம்வாசின்னு தெரியுது. இப்போ இன்னொரு இன்சிடென்ட் என்னாச்சுன்னா, ஜெகநாதாஸ் பிரபாஞ்சபனா வந்து சாப்பிட்றாங்க, பிளேட்ல தான் சாப்பிட்றாங்க, பீகாரதாசன் சர்வ் பண்ணுவாங்க. அப்ப நாய், அந்த நாயுடைய 5 குட்டிகள் அவங்களும் என்ன பண்ணாங்க, இதே பிளேட்ல சாப்பிட்றதுக்கு சாப்பிட்றாங்க, வந்து நக்கிக்கிட்டு இருக்கு எல்லாம் நாய் சேர்ந்து. அப்ப வந்து இந்த பீகாரதாஸ் என்ன பண்றாரு, துரத்துறாரு. ஓ சூ சூ அப்படின்னு சொல்லி துரத்துறாரு. ஜெகநாதாஸ் பிரபாஞ்சபனா சொல்றாரு, எனக்கு இன்னைக்கு சாப்பாடு வேணாம்னு சொல்லி பிளேட்டை தள்ளி வச்சிடறாரு. ஏன்னு சொல்லி பீகாரதாஸ் கேட்கிறார். அப்ப சொல்றாரு, நீ வந்து இந்த மாதிரி நாயை வந்து இந்தவங்களாம் துரத்துறதுனால எனக்கு வேண்டாம், அவங்க ஒழுங்கா அன்கிளீன் பண்ணிடுவாங்க, டர்ட்டி ஆயிடும்னு சொல்லி சொல்லுவார். இல்லை இல்லை, அவங்கெல்லாம் தாம்வாசி, அவங்களும் என் கூட சாப்பிட்டா நான் சாப்பிடுவேன் அப்படின்னு. புரிஞ்சுதா அவனுக்கு? மெட்டீரியலிஸ்டிக் எப்படி பார்ப்பாங்க, தே சி எவ்ரி ஒன் ஆஸ் அன் ஆன்டிவோட்டி. ஓகே, இடையில பட்டவங்க என்ன பண்ணுவாங்க, டிவோட்டிஸ் ஓகே இப்படி இருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். நான் என்ன சொத்திடும் கரெக்டா? இதுக்கு மேலே எப்படி இருக்காங்க வைஷ்ணவாஸ், அவங்களுடைய இந்த டிகிரி டிஃப்ரெண்ட் கிரேட் புரியுதுல அவனுக்கு, நியோஃபைட்ஸ், நான் டிவோட்டி, நியோஃபைட்ஸ், மிடில் அதிகாரி மீன்ஸ் மத்தியம் அதிகாரி, அப்புறம் வந்து உத்தம அதிகாரி. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கிரேட்ஸுக்கு வந்து புரோதமாயா வந்து கவரிங் அன்கவரிங் பண்ணுவாங்க. புரிஞ்சுதா உனக்கு புரோதமாயா எப்படி பேர பார்க்குறாங்கன்னு? ஸோ ஜெகநாதாஸ் பிரபாஞ்சி இஸ் கிரேட் வைஷ்ணவ், சரியா? இது அவனுடைய பஜன் குட்டி இங்கே தான் இருக்கு. மேக்ஸிமம் எல்லாம் கவர் பண்ணிட்டோம். இது போனீங்களா மாதாஜி, அக்ஷய மாதாஜி இந்த இடத்துக்கு போனீங்களா? ஓகே, வெரி குட். மத்திய தீர்ப்பு கோல தீர்ப்பு முடிச்சிட்டோம். இப்ப அடுத்த தீர்ப்பு பார்க்கலாம். பஜன் குட்டி கரெக்ட், அங்க உட்காந்து சாண்ட் பண்ணிட்டே இருப்பான். அதான் பஜன் குட்டி. ரூட் 3 பார்த்துருக்கோம். ஓகே, இது வரையும். ஓகே, அக்ஷய மத்தஜி பாயிண்ட்ஸ் பண்ணலாமா? மீரா மத்தஜி நீங்க சொல்லுங்க பாயிண்ட்ஸ் ஃபர்ஸ்ட். ஜெகநாத் தாஸ் பாபாஜியோட டிசைபிள் வந்து பக்தி வினோத் தாக்கூர். ஆமா, அவருடைய சிக்ஷா டிசைபிள். ஓகே, இப்ப நம்ம தீக்ஷா சொல்றோம் இல்லையா, சிக்ஷா தீக்ஷா ரெண்டு இருக்கு. அவருடைய சிக்ஷா டிசைபிள் தீக்ஷா குரு வந்து டிஃப்ரெண்ட், பக்தி வினோத் தாக்கருடைய தீக்ஷா குரு டிஃப்ரெண்ட். சிக்ஷா குரு தான் யாரு, ஜெகநாதாஸ் பாபாஜி மகாராஜ். ஆமா, பக்தி வினோத் தாக்கருடைய சிக்ஷா டிசிபிள் யாரு, கௌரகிஷோதாஸ் பாபாஜி மகாராஜ். கௌரகிஷோதாஸ் பாபாஜி மகாராஜ் வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஷாமியுடைய தீக்ஷா குரு. ஓகே, பார்த்தீங்கன்னா சிக்ஷா தீக்ஷா எல்லாம் மாறி மாறி தான் வரும். புரிஞ்சுதா மாதாஜி? பிரபுபாதருடைய சிக்ஷா தீக்ஷா குறியாரு, பக்தி சித்தாந்த சசிகுஷ்ண மகாராஜ். ஓகே, அக்ஷயா மாதாஜி உங்க பாயிண்ட் சார். பிரபு, நாங்க வந்து
கிருஷ்ணாவை கூப்பிட்டு தனியா க்ளோரிஃபை பண்ண மாட்டா, அவங்களோட அசோசியேட்ஸோட சேர்த்து க்ளோரிஃபை பண்ணது அவருக்கு பிடிக்கும் பிரபு. அப்புறம் கிருஷ்ணாவோட பக்தன் சொல்றதை விட அவரோட பக்தருக்கு பக்தன்னு சொல்றவங்கதான் கிருஷ்ணா வந்து உண்மையான பக்தன். சூப்பர் மைண்ட் மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹாசினி. கரெக்ட்டு முடிச்சுட்டோம். வேக் பண்ண முடிச்சிட்டார் 9th சாப்டர் வரையும். அக்ஷயா அக்ஷயா மதாஜி நீங்க பண்ணீங்களா எக்ஸாம் பண்ணீங்களா பாக்கி எக்ஸாம்? ஓகே தேங்க்யூ. மீரா மதாஜி விட்டுட்டீங்களா? அவ்வளவுதான் 9th சாப்டர் நீங்க ரிலீஸ் பண்ணனே எழுதிட்டேன். ஏய் நீங்க அதுக்கு முன்னால எழுதிட்டீங்களா எல்லா சாப்டரும்? அதுல 1 2 மிஸ் பண்ணீங்க பிரபு. ஆல்மோஸ்ட் எரிங்க 80% எழுதிட்டேன். மிஸ் பண்ணது எதுன்னு எனக்கு தெரியல. அத ஓபன் பண்ணி பாத்து பண்ணுங்க. ஆமா அது ஓபன் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிரும். ஓகே ஸ்கோர் இல்லனா அது மிஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆசை ஹரே கிருஷ்ணா.